இட்ஸ் மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி, பச்சை பட்டாணி குருமா. ஆஃப்டர்நூன் லன்ச் மெனு பார்த்திங்கன்னா புளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்ல மழை. சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. வீட்டில் போண்டா செஞ்சாங்க. ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்தே முருங்கைக்கீரை உருவி முருங்கைக்கீரை போண்டா செஞ்சுருந்தாங்க. இந்த முருங்கைக்கீரை போண்டா எப்படி செய்கிறதுன்னு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் கிரேவி. இந்த டேக்கான பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் மெனு, ஸ்நாக்ஸ் அண்ட் டின்னர் ரெசிபி இது தான்.